திருட்டில் ஈடுபட்டால் அலாரம் அடிக்கும் மின்சார சைக்கிளை அசாமை சேர்ந்த இளைஞர் உருவாக்கியுள்ளார். அசாம் மாநிலம் கரீம்கஞ்ச் மாவட்டத்தை சேர்ந்த சாம்ராட் என்ற இளைஞர் அறிவியல் படைப்புகளை உருவாக்குவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக உள்ளார். பயன்படுத்தப்பட்ட மடிக்கணினிகளில் இருந்து மறுசுழற்சி செய்யப்பட்ட லத்தியம் பேட்டரிகளை பயன்படுத்தி மின்சார சைக்கிளை அவர் உருவாக்கியுள்ளார். 40 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் இந்த சைக்கிளில் பல்வேறு நவீன அம்சங்களை அவர் புகுத்தியுள்ளார். செயலிகள் மூலம் உலகின் எந்த மூலையில் இருந்தும் இந்த சைக்கிளை கட்டுப்படுத்த முடியும் என சாம்ராட் தெரிவித்துள்ளார். சைக்கிளை யாராவது திருட முயன்றால் செல்போனுக்கு குறுஞ்செய்தி வருவதோடு அடுத்த சில நொடிகளில் சைக்கிளில் இருந்து அலாரம் அடிக்கும் வகையில் அந்த சைக்கிள் வடிவமைக்கப்பட்டுள்ளது.